நேயர்களே, இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மல்லி சாகுபடி. தளிருக்கு ஃபஸ்ட்டு மருந்து. சரிங்களா? ஃபஸ்ட்டு மருந்து இது தான் அடிப்பேன் எப்போவும். 100க்கு 100% வந்து 100% எப்போவுமே வேலை செய்யக்கூடிய ஒரு மருந்து. தளிர் அபோரமாக வரும். நமக்கு நல்ல தளிர் வந்தால் தான் அதுக்குண்டான ஈல்டு கிடைக்கும். நல்ல ஒரு மருந்து. இதைத்தான் நான் எப்போதும் அடிக்கிறது. அதைத்தான் உங்களுக்கு நான் வீடியோவில் இந்த மருந்தை காமிக்கிறேன். அடித்து பயன்பெறுங்க. நல்லா அபோரமாக தளிர் கட்டு நல்ல ஈல்டு கிடைக்கும். சரிங்களா? நான் பாருங்கள். நல்ல மருந்துங்க. சரிங்களா? ஹில்மிட். விலையும் ரொம்ப கம்மி தான். மொத்தத்திலே ஒரு இதோடு சேர்த்து கூட ஒரு 2 மருந்து வாங்கினேன். 250 ரூபா தான் வந்துச்சு. சில கடைக்கு போனால் நமக்கு தளிருக்கு அப்படின்னு கேட்டோம்னா 500, 600, 700 ரூபாய்க்கு கூட மருந்து எழுதி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் விலை கொடுத்து இது பண்ணி அடிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா குரோத் கிடைக்கும். நல்லா செடியும் நல்லா பச்சை பச்சேன்னு வரும். சரிங்களா? நல்ல மருந்து. இதோட கூட மருந்தையும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மருந்து இந்த மருந்தையும் பாருங்கள். ஹிம்லர் எஃப்ன்ட்டு நல்ல மருந்து. சரிங்களா? இது நம்ம சின்ன சின்ன கொசு அதுக இருந்தாலும் சரி, நம்ம இப்போ 1 மந்த் ஆகுது, மூட்டை வந்து நம்ம பேணி அதுக்கடுத்து பேணும்போது ஒரு சின்ன சின்ன கொசு அதுக இருந்தாலும் சரி, தளிருக்கும் நல்லா கேட்கும். செடியில் இந்த இலை சுருட்டு இதுகளில் வர விடாது இந்த இது. சரிங்களா? பாருங்கள். மருந்தோட ரேட்டு பார்த்திங்கன்னா பார்த்துக்கோங்க, வெறும் 40 ரூபா தான். சரிங்களா? இது ஒரு 100 செடிக்கு நான் வாங்கியிருக்கிறேன். ஒரு டேங்கு நான் 16 லிட்ரு. சரிங்களா? 16 லிட்டருக்கு இந்த இது ஒரு பாக்கெட் போட்டு அடிக்கணும். 16 லிட்டருக்கு ஒரு பாக்கெட் போட்டு அடிக்கணும். பார்த்துக்கோங்க. இதோட இன்னொரு மருந்து வாங்கியிருக்கிறேன். இது 3ம் கலந்து நம்ம அடித்தோம் அப்படின்னா தளிர் அபோரமாக வரும். சரிங்களா? அபோரமாக வரும். 100% நமக்கு அப்படின்னா தான் குரோத் கிடைக்கும். நான் வாங்கியிருக்கிறது இப்போ ஒரு 100 செடிக்கு மட்டும்தான் வாங்கியிருக்கிறேன். ஆனால் தளிருக்கு நல்ல மருந்துங்க. பார்த்து அடித்து பயன்பெறுங்க. தேங்க்யூ. ஜெய்ஹிந்த்.